ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பிரவி ரெசிபீஸ். இன்றைக்கி நாம் இம்யூனிட்டி பூஸ்டிங் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன பார்க்கலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு வேப்ப இலை எடுத்துக்கிட்டேன், கொஞ்சமாக கீழா நெல்லி எடுத்துக்கிட்டேன், அரை கைப்பிடி அளவு எடுத்தால் போதும். 4-5 லீஃப் தூதுவளை எடுத்துக்கிட்டேன், கொஞ்சமாக துளசி எடுத்துக்கிட்டேன், அப்புறம் இஞ்சி கொஞ்சம் துண்டுகள், பூண்டு, ஒரு லெமன் நல்லா ஸ்குவீஸ் பண்ணிட்டு அதோட தோல் மட்டும் எடுத்துக்கிட்டேன், 1 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் சீரகம் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ஸ். நான் 1 லிட்டர் வாட்டரை நல்லா பாயில் பண்ணிட்டேன். நல்லா பாயில் ஆனதுமே நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் நல்லா கொதித்து நல்லா பாயில் ஆகணும். 10 to 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. 1 லிட்டர் வாட்டர் 1/2 லிட்டர் வரைக்கும் ரெடியூஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட சத்துக்கள் எல்லாம் நல்லா இறங்கணும் வாட்டரில். ஸோ அதனால் ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஆஃப்டர் 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணியாச்சு. இந்த இம்யூனிட்டி ட்ரிங்க் ஒரு பர்சனுக்கு 100 மில்லி அளவு எடுத்துக்கிட்டால் போதும். வீக்லி 2 மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். நல்ல இம்யூனிட்டி பூஸ்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கோல்டு, காஃப் எதாக இருந்தாலுமே உடனே கொஞ்சம் சரியாகும். நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு டிஃப்ரென்ஸ் உங்களுக்குள்ளே தெரியும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு பர்சன் எடுத்துக்கிட்டாலே போதும். 100 மில்லி அளவு ஒரு கிளாஸ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.